ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஐசாஸ் கிராப்ஸ் அண்ட் குக்கிங். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே கலர்ஃபுல்லான சிக்கன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பட்டை 3, ஏலக்காய் 3, கிராம்பு ஒரு 5, மிளகு, சீரகம், சோம்பு, மல்லி, பப்பி சீட் எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஜாவித்ரி, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 3 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி, புதினா 3 கழுவி வச்சுருக்கேன். அது 3ஐயுமே இதில் இப்போ சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த ஃப்ளேவர் மல்லி புதினா வாடையெல்லாம் நல்லா ஆயிலில் இறங்கணும். அப்போ தான் நல்ல மணமாக இருக்குங்க. இப்போ நான் சின்ன வெங்காயம் நான் ஒரு 20 வெங்காயம் கிட்டக்க உரித்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தோடு எதுவும் சேர்க்கலைங்க. நம்ம ஸ்பெஷல் பவுடர் ஆட் பண்ணுறனால நான் மற்ற எதுவும் தனியாக இதில் சேர்த்து அரைக்கலை. இஞ்சி பூண்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேருங்க. அதையும் சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு காஷ்மீர் மிளகாய்த்தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிக தேவைன்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நம்ம ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டு வதக்குறப்போ நமக்கு நல்லா ரெட்டிஷாக குழம்பு கிடைக்கும் ஃபைனலாக. இப்போ ஒரு 4 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துருக்கோம். அதுவும் மேஷ் ஆகிறதுக்காக ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அந்த ஹீட்லேயே வேகட்டும் தக்காளி. இப்போ ஓரளவு நல்லா தக்காளி வதங்கியிருக்கு. நல்லா அழுத்தம் கொடுத்து அமுக்கி விட்டோம்னா இன்னும் நல்லா வதங்கிரும். நான் சிக்கன் 1 கிலோ நல்லா கழுவிட்டு தயிர் ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 1/2 hour ஊற வச்சாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும்னு அதையும் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. சிக்கன் கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்குறோம். சிக்கன் ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கும் இந்த டைமில். இப்போ எண்ணெயெல்லாம் இப்போயே மேலே மிதக்குதுங்க. இப்போ நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஒரு தனியாக சேர்த்துருக்கேன். நம்ம ஒரு ஸ்பெஷல் பவுடர் அரைச்சோம்லங்க, அதை நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அது ஃபுல்லாகவே நான் அரைச்சிட்டு இதில் சேர்த்துட்டேன். குழம்பு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறேங்க. அதனால் நீங்கள் இதோட அளவு கம்மியாக வைக்கணுனாலும் நீங்கள் இதே மாதிரி கொஞ்சம் அளவு மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கல்பாசி பூ சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 4 உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம எப்போயும் குக்கரில் வைக்கிறத விட நம்ம அந்த பாத்திரத்தில் இப்படி வைக்கும்போது ரொம்பவே சிக்கன் சாஃப்டாக டேஸ்ட்லாம் நல்லா உள்ள மசாலா இறங்கி சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கெட்டியான பீசஸ்லாம் இருக்கும். அது கூட குக்கரில் கெட்டியாக இருக்கும். பாத்திரத்தில் வைக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. சிக்கன் அப்போ குக் ஆகிடுச்சு. ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ஆனால் நல்லா சாஃப்டாக தெரியுது. பாருங்கள், சிக்கன் தொட்டோன்னே எவ்வளோ பஞ்சு பஞ்சாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் குக்கர் தேங்காய் ஊற்ற வேணான்னா நீங்கள் இதே ஸ்டேஜில் நீங்கள் பாஸ் பண்ணிக்கிட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். எனக்கு குழம்பு நிறையா தேவைப்படுறனால நான் தேங்காய் ஊற்றுறேன்.
அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்குங்க. இது ஒரு டேஸ்ட்டு, ரெண்டுமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு லெமன் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா புளிப்பு, உரப்பு, காரம்னு சும்மா தூக்கலாக இருக்குங்க. இப்போ தேங்காய் வந்து நான் ஒரு தேங்காய் அளவுக்கு எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து தேங்காயோட கலர்லாம் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா சிம்மில் வந்து நம்ம குழம்பு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தோன்னா நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். எல்லாம் கரெக்டாக செட் ஆகிருக்குங்க. இப்போ வாசத்துக்கு நம்ம வந்து மல்லித்தழை தூவிக்குவோம். தேங்காய் இப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு பார்த்தா நம்ம கலர்லாம் வந்து ரிட்டைன் ஆகிருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய்ச்சோரோடு இது சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.